இந்திய ரயில்வேல +2 படித்தா என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு டைப்பிங் வந்து டெஸ்ட்டு இது டைப் சர்டிஃபிகேட்லாம் கேட்க மாட்டாங்க. உங்களும் அங்கே ஒரு சிஸ்டம் கொடுத்துருவாங்க. அந்த சிஸ்டத்தில் அடிக்க சொல்லுவாங்க. ஒரு 30 மினிட்ஸோ 20 மினிட்ஸோ எவ்வளோ மிஸ்டேக்ஸ் இல்லாமல் அடிக்கிறீங்க டக்கு எவ்வளோ ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. அதில் வந்து செக் பண்ணி மார்க் போடுவாங்க. அந்த மார்க்கில் குவாலிஃபை தான் அது. குவாலிஃபை ஆனீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிடும். அவ்வளோதான். ஆர்எஸ் அகர்வால் கிடையாதுங்க, ஆஷிஷ் அகர்வால். இது நல்லா உங்களுக்கு 2 மெத்தட் கொடுத்துருப்பாரு. இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் ஒரு எக்ஸாம் தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு போர்டு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. வணக்கம். என்னோடய பேர் வந்து பிரபாகரன். ரயில்வேல டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஸ்பெக்டராக இருக்கேன். இந்திய ரயில்வேல +2 படித்தா என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக 10th +2 படிச்சிருக்கணும். யூஸ்வலாக தான் நம்ம சிஸ்டம் இல்லைங்களா, நம்ம ஸ்ட்ரீம் லைம்னா தான் 10th முடிச்சிருக்கணும். அப்புறம் +2 எது முடிச்சதான் பிரச்சனையே இல்லைங்க. ஓகேங்களா, +2 காமர்ஸு, வொக்கேஷ்னலு, இல்லை மேஜர் பயாலஜி, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸு எது முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. என்ன பேசிக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா +2 படிக்கும்போதே அந்த 10th கேப்பில் +10க்கும் +2க்கு நடுவில் கேப்பில் நீங்கள் டைப்பிஸ்ட் முடிச்சு வச்சிடணும். +2 முடிச்சிங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைப்பிஸ்ட் மட்டும் டைப் படிக்க தெரிஞ்சால் போதும். நீங்கள் என்ன சொல்கிறதுனா ஹை லெவல் அதெல்லாம் இல்லை, டைப் படிக்க தெரியணும். அந்த எக்ஸாமில் ஒரு ½ அன் ஹவர் இவ்வளோ டைப் படிக்க சொல்லுவாங்க. அது டைப் படிக்க தெரிஞ்சால் போதும். அது அந்த கான்செப்ட் தான் நம்ம இங்கே வரமே. ஸோ டைப்பிங் தெரிஞ்சால் போதும். ஸோ என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் கிளர்க். ரயில்வே மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட். எவ்வளோ டிபார்ட்மெண்ட்னு உங்களுக்கு தெரியும். ஓகேலா, ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் கிளர்க், ஜூனியர் கமர்ஷியல் கிளர்க். அக்கௌண்ட்ஸ் கிளர்க்னா என்னென்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேலரி போடுவாங்க. அந்த சேலரி வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் மானிட்டர் பண்ணுவாங்க. அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் கரெக்டாக செக் பண்ணணும். அதான் அக்கௌண்ட்ஸ் கிளர்க்கு. அப்புறம் ஜூனியர் கமர்ஷியல் கிளர்க். கமர்ஷியல் கிளர்க் இருக்குது ரயில்வேஸில். டிக்கெட் தராங்க பார்த்தீங்களா, அந்த டிக்கெட் தர போஸ்ட் தான் வந்து ஜூனியர் கமர்ஷியல் கிளர்க். மேஜர் ஜங்ஷனில் டிக்கெட் தருவோம், அதுதான் ஜூனியர் கமர்ஷியல். அப்புறம் ஜூனியர் ட்ரெயின் கிளர்க். ஜூனியர் ட்ரெயின் கிளர்க் என்ன போஸ்ட்னா, இந்த மேஜர் ஜங்ஷன் மாதிரி திருச்சி, சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை இந்த மாதிரி ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கோச் வந்து நிற்கும், வேகன் வந்து நிற்கும். ஓகேலா, பெட்டி வந்து நிற்கும், இல்லை குட்ஸ் ட்ரெயின் வந்து நிற்கும். அதுக்கு அந்த வேகன் நம்பர்லாம் நோட் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அது சிஸ்டத்தில் ஃபீட் பண்ணணும். ரயில்வே போர்டு வரைக்கும் ஃபாய்ஸ்னு ஒரு ஆப் இருக்குது. ஃப்ளைட் ஆப்ரேஷன் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் இருக்குது, கோச் ஆப்ரேஷன் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் சொல்லி எல்லாமே சிஸ்டம் தான். எல்லாமே சிஸ்டம் ஒர்க் தான் உங்களுக்கு. எல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் தான், கிளர்க் போஸ்ட் தான். அப்புறம் வந்து பர்சனல் பிரான்ச் இருக்குது. பர்சனல் பிரான்ச் டிபார்ட்மெண்ட்டில் கிளர்க் போஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டிக்கெட் கலெக்டர் இருக்காங்களா, டிக்கெட் கலெக்டர் போஸ்ட் இருக்குது. டிக்கெட் செக் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது வந்து முன்னாடி 10th இருந்துச்சு, இப்போ +2 மாற்றிட்டாங்க. ஸோ இவ்வளோ போஸ்ட் இருக்குது பாருங்கள். மொத்தம் 5 to 6 போஸ்ட்டு. வேகன்சி பார்த்திங்கன்னா ஒரு 500 to 800 வேகன்சி வரும் இயர்லி ஆவரேஜாக. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கமர்ஷியல் வந்து ஆன்லைன் அதிகமாகிடுச்சு அப்படின்னா கமர்ஷியல் கிளர்க் வேகன்சி குறைச்சிடுவாங்க. பட் ஆனால் அதே பர்சனல் பிரான்ச் வந்து ஒர்க் லோட் அதிகமாகிடுச்சுன்னா அந்த பர்சனல் பிரான்ச்சோடைய கிளர்க் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அது வந்து ட்ரெயின் நிறையா போகுது. அப்போ கண்டிப்பாக ட்ரெயின் கிளர்க் போஸ்ட் வந்து கண்டிப்பாக அதிகமாக வேணும். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து ஆவரேஜாக 500 to 800 வேகன்சி வருஷம் வருதுங்க. அப்போ நம்ம இது எப்படி அப்ரோச் பண்ணலாம், எப்படி யார் கண்டக்ட் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது கண்டக்ட் பண்ணுறது யாருன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு. இந்தியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா 21 ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது. இவங்க தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்தியா ஃபுல்லாக ஒரே நாள் கால்ஃபர் வரும். ஓகேலா, இந்தியா ஃபுல்லாக ஒரே நாள் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் RRB சென்னை அப்ளை பண்ணிங்கன்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு சென்னை அப்ளை பண்ணால் நீங்கள் பெங்களூர் அப்ளை பண்ண முடியாது, ட்ரிவாண்ட்ரம் அப்ளை பண்ண முடியாது. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு போர்டு தான் அப்ளை பண்ண முடியும். இதுவே 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா யார் எவ்வளோ வேணாலும் அப்ளை பண்ணலாம். இங்கே ஒரு எக்ஸாம் இதெல்லாம், அங்கே ஒரு எக்ஸாம் இதெல்லாம், ஒரே ஆள் வந்து 4-5 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அப்போ அந்த வேகன்சி ஃபுல்லாக பேக்லாக் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் சென்னை அப்ளை பண்ணிட்டீங்க, சென்னை அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி நீங்கள் ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்க, சொல்கிறேன் கேட்கலாம் நெகட்டிவ். அப்போ திரும்பி சார் எனக்கு வந்து RRB பெங்களூர் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா, நீங்கள் RRB அடுத்த கால்ஃபர் வரும்போது இந்த கால்ஃபரில் நீங்கள் பண்ண முடியாது. ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு வேகன்சி நோட்டிஃபை பண்ணுறாங்க, ஒரு பேப்பரில் வருது, அட்வர்டைஸ்மெண்ட் வருதுன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஒரு RRB தான் அப்ளை பண்ண முடியும். சப்போஸ் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் முடிச்சுட்டீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது ஃபீல் பண்ணுறீங்கன்னா, திரும்பி RRB பெங்களூர் இருக்குது பார்த்தீங்களா. யூஸ்வலாக RRB பெங்களூர் வந்து காம்படிஷன் கம்மின்னு சொல்லுவாங்க. இப்போ RRB பெங்களூரோட கட் ஆஃப் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் RRB சென்னை அப்ளை பண்ணிட்டீங்க, எல்லாம் கஷ்டமாக இருக்குது சார், நான் ஃபெயில் ஆகிட்டேன் முடியலன்னா RRB பெங்களூர் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 or 2 இயர்ஸில் மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் தான் நீங்கள் உங்கள் ஊருக்கே வந்துடலாம். இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணுங்கள், ஆனால் ஒரு எக்ஸாம் தான் அப்ளை பண்ண முடியும், ஒரு போர்டு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. ஏன்னா ஒரு ராஜஸ்தானில் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சிங்களேன், அவர் வந்து ராஜஸ்தானுக்கு அப்ளை பண்ணிட்டு சென்னைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு 2 எக்ஸாம் எழுதி 2 பாஸ் பண்ணாருன்னா ராஜஸ்தானில் ஜாயின் பண்ணுவோம், சென்னையை விட்டுருவார். அப்போ அந்த வேகன்சி அடுத்த வருஷமும் கண்டினியூ ஆகும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது. முதல் நல்ல காரியம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்போ இதிலே பாதி காம்படிஷன் குறைஞ்சிரும். செகண்டு எக்ஸாம் வந்து தமிழில் எழுதலாம், கொஸ்டின் பேப்பர் தமிழில் வரும். தமிழ்
இப்போ வந்து ஒரு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மிகப்பெரிய ஆறுனா எது அப்படியே தமிழ் அப்படியே தான் வரும். விச் இஸ் த பிக்கெஸ்ட் ரிவர் இன் இந்தியா, த பிக்கெஸ்ட் டேம் இன் இந்தியான்னு வந்து இங்கிலீஷில் இருக்கிறது அப்படியே தமிழில் வரும். இந்தியாவில் மிகப்பெரிய அணை எது, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ். அப்போ கொஸ்டின் பேப்பர் தமிழில் வரும். 3வது வீட்டுக்கு பக்கத்துலேயே போஸ்டிங் வாங்கிக்கலாம். 4வது சம்பளம். பேசிக் வந்து பார்த்திங்கன்னா +2க்கு பேசிக் வந்து 19,000 ரூபாய். 10th முடிச்சிங்கன்னா பேசிக் வந்து 18,000 ரூபாய். +2 முடிச்சிங்கன்னா பேசிக் வந்து 19,000 ரூபாய். ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 27லேருந்து 28 ரூபாய் சம்பளம் கிடைக்கும் உங்களுக்கு. அது சென்னை மாதிரி போட்டிங்கன்னா சிட்டி ஆச்சாரி அதிகமாக கிடைக்கும், அலவன்ஸ் அதிகமாக கிடைக்கும். ஸோ 25 கன்ஃபார்மாக கிடைக்கும், 25 to 27 கிடைக்கும் உங்களுக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே போதும். சரி, நான் எப்படி சார் அதை டெவலப் பண்ணுறது? இது டைப்பிஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னா 10th முடித்தோடனே அந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டைப்பிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, என்னுடைய சிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா 8th டைப் கிளாஸ் போனாங்க. அந்த டைப் கிளாஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டைப்பிங் வந்து டெஸ்ட்டு இது டைப் சர்டிஃபிகேட்லாம் கேட்க மாட்டாங்க. உங்களும் அங்கே ஒரு சிஸ்டம் கொடுத்துருவாங்க. அந்த சிஸ்டத்தை அடிக்க சொல்லுவாங்க. ஒரு 30 மினிட்ஸோ 20 மினிட்ஸோ எவ்வளோ மிஸ்டேக்ஸ் இல்லாமல் அடிக்கிறீங்க டக்கு எவ்வளோ ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. அதில் வந்து செக் பண்ணி மார்க் போடுவாங்க. அந்த மார்க்கில் குவாலிஃபை தான் அது. குவாலிஃபை ஆகிங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிடும், அவ்வளோதான். ஸோ இந்த எக்ஸாம் பேட்டர்ன் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிபிடின்னு சொல்லுவாங்க. சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். சிபிடி எக்ஸாம் வைப்பாங்க. CBT 1, CBT 2. அது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி, நம்பர் ஆஃப் அப்ளிகேஷனை வச்சு ஒரு எக்ஸாம் 2 எக்ஸாம். இப்போ எப்படி வந்து நம்ம சிவில் சர்வீஸில் ஃபிலிம்ஸ் மெயின்ஸ் வைக்கிறோம், அந்த மாதிரி ஃபிலிம்ஸ்னால் அது வந்து ஏன்னா கேண்டிடேட்டை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதே மாதிரி நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் அதிகமாகிடுச்சுன்னா ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 வைப்பாங்க. இல்லை நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் கம்மியாக இருந்ததுன்னா ஒரே எக்ஸாம் வச்சுட்டு அதை டைப்பிங் வச்சுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போ நம்ம வந்து அந்த எக்ஸாம் பார்ப்போம். எக்ஸாம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. 100 கொஷினுங்க. 100 கொஷினில் ஓகேங்களா 30 கொஷின் ஆப்டிடியூடு, 30 கொஷின் ரீசனிங்கு, 40 கொஷின் மேக்ஸ். இந்த 30 கொஷின் ஆப்டிடியூடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக ஸ்கூலில் படித்தது தான் அங்கேயும் இருக்க போகுது. ஓகேங்களா? சதவிகிதம், லாப நஷ்டம், தனி வட்டி, கூட்டு வட்டி, சராசரி, வயது கணக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக நம்ம இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் சாப்டர்லேருந்து தான் படிக்கணும். இதுதான் நம்ம படிக்க போகிறோம். ரொம்ப பேசிக்காக தான் கேட்போம், ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா +2 லெவல்னால் அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா ஒரு +2 மாணவன் கிராமத்துலேருந்து வந்தால் எப்படி அப்ரோச் பண்ணுவான், அவன் பிரெயின் எப்படி இருக்கும் அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு உண்டான ப்ரிப்ரேஷன் கொஞ்சம் பண்ணணும். ஸோ ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கு வந்து நம்ம தமிழ் மீடியத்துக்குன்னு சொன்னால் ஸ்கூல் புக்கு தான், வேறு புக்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ இங்கிலீஷ் மீடியம்னு பார்த்திங்கன்னா ஆஷிஷ் அகர்வால் ஒரு புக் இருக்குது. ஃபாஸ்ட் ட்ராக் அரித்மெட்டிக் அரிகந்த் இருக்குது. அரிகந்தை தாண்டி நல்ல புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கியூக் அரித்மெட்டிக் பை ஆஷிஷ் அகர்வால். ஆர்எஸ் அகர்வால் கிடையாதுங்க, ஆஷிஷ் அகர்வால். இது நல்ல உங்களுக்கு 2 மெத்தட் கொடுத்துருப்பாரு. கன்வென்ஷனல் மெத்தட் கொடுத்துருப்பாரு, ஷார்ட்கட்டும் கொடுத்துருப்பாரு. டீப்பாக எப்படி ஒரு சம் அப்ரோச் பண்ணால் எப்படி டீப்பாக அப்ரோச் பண்ணணும், ரொம்ப டைம் எடுத்துக்கும் இல்லையா, அந்த மெத்தட் தான் கன்வென்ஷனல் மெத்தட். அதுவும் கொடுத்துருப்பாரு. ஷார்ட்டாக நம்ம டைம் ரொம்ப முக்கியம். ஏன்னா 100 கொஷினு 90 நிமிஷம் தான். இல்லை பாருங்கள், அப்போ ஒரு கொஷினுக்கு 1 நிமிஷத்தோட கம்மியாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ டைம் வந்து ரொம்ப முக்கியமான ஃபேக்டர் உங்களுக்கு, டைம் ஃபேக்டர். அப்போ எவ்வளோ ஷார்ட்டாக போட முடியும், ஷார்ட்கட்டு. அந்த ஷார்ட்கட்டை கான்செப்ட் புரிஞ்சுட்டு ஷார்ட்கட் அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் பாக்கி எந்த புக்குமே நீங்கள் வாங்கணும். இந்த புக்கை நீங்கள் வாங்க வேணாம். லைப்ரரியில் பக்கத்தில் நியரஸ்ட் ஏதாவது லைப்ரரியில் போய்ட்டு அவங்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்து இந்த புக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க சொன்னால் கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இந்த ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் ஹரிகந்த் அது டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியில் மேஜர் லைப்ரரியில் எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வாங்கி வச்சுருக்காங்க. வெர்பல் அண்ட் நான் வெர்பல் ரீசனிங் பை ஹரிகந்த். ஆர்எஸ் அகர்வாலும் இருக்குது. ஆனால் ஆர்எஸ் அகர்வாலை தாண்டி அட்வான்ஸாக போட்டிருக்காங்க ஹரிகந்த் நல்லாயிருக்கு. ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கே போதும். தமிழ் மீடியம்னா 6th நீங்கள் 10th வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சிருங்க. +1 +2 வந்து ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா நம்ம டஃப்னஸ் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். 10th லெவலில் முடிச்சிக்கலாம். நம்ம +2 படிச்சிருக்கோம். அப்போ கண்டிப்பாக அவங்க +2 லெவலில் கொஞ்சம் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ +2 ஜாகிரஃபி, கான்ஸ்டியூஷன், ஹிஸ்ட்ரி இந்த 3 கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிச்சிங்க. அப்படியே கதையாக படிங்க, அப்படியே ஜாலியாக படிங்க, ரிலாக்ஸாக படிங்க, கமெண்ட் ஸ்டடி பண்ணி படிங்க. அழகாக அப்படியே நம்ம இந்திய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், நம்ம தாய்நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், நம்மளுடைய இந்திய தேசத்தை பற்றி இவ்வளோ மிகப்பெரிய பரப்பு ஓகேங்களா, எவ்வளோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக படிங்க. அடுத்தது உங்கள் கேரியர். அப்போ உங்கள் கேரியர் எப்படி ஷைன் ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரணும், ஒரு ஸ்பிரிட் வரணும், ஒரு மோட்டிஃபிகேஷன் வரணும். கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகம் வரணும். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னா நம்ம நல்ல நண்பர்கள், ஒரு நல்ல கம்பைன் ஸ்டடி, ஒரு பாசிட்டிவ் தாட் இருந்தால் தான் கிடைக்கும். அடுத்தது எல்லாமே சேர்ந்து நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும். ஃபஸ்ட்டு ரயில்வே எக்ஸாம் மெரிட்டில் தான் வருது. வட இந்திய மாணவர்கள் மட்டும் வேலைக்கு வராங்க சார், எப்படி சார் வராங்க, படித்து தான் வராங்க. எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? நான் வந்து ஸ்டேஷன் மாஸ்டராக ஒர்க் பண்ணுறேன். அப்போ எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஸ்டேஷன் மாஸ்டர் நான் செக் பண்ணேன். ஒரு மேக்ஸ் கொடுத்து போட சொன்னேன். கரெக்டாக 30-45 செகண்ட்ஸ்குள்ளே போட்டு முடிச்சிட்டாரு மேக்ஸை. அதுமாதிரி ஜிகேல எந்த கொஸ்டின் கேட்டாலும் அப்படியே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுடைய அப்ரோச்சை தான் நான் 10th முடிச்சோடனே நான் என் மைண்ட் செட் பண்ணிடணும். நான் ரயில்வேக்கு போகணுமா, மிலிட்ரிக்கு போகணுமா, டிஃபென்ஸ்க்கு போகணுமா, இல்லை எஸ்எஸ்சி போகணுமா, பேங்கிங் போகணுமா, யூபிஎஸ்சி போகணுமான்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட் செட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த மைண்ட் செட் நம்மளுக்கு வரல. நம்ம வந்து ஆக்சுவலாக பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ணக்கூடாதுங்க, தப்பு நம்ம மேலே தான்.
எல்லாமே ஓப்பனாக இருக்குது, எதுவுமே மறைச்சி வைக்கல. எல்லா நோட்டிஃபிகேஷனும் ஓப்பனாக தான் வருது. சொல்லுங்கள், ரயில்வே நோட்டிஃபிகேஷனும் ஓப்பனாக தான். எல்லா இந்தியாவில் எல்லாருமே பார்க்கலாம். ஓகேலா, நம்ம இந்திய தேசத்துக்கு எல்லா மக்களுமே பார்க்கலாம், எல்லா பேப்பர்லேயும் வருது. அப்போ நீங்கள் பார்க்காத உங்கள் தப்பு. அப்போ அதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணது உங்கள் தப்பு. அப்போ எல்லா தப்புமே நம்மளுடைய தோல்விக்கு நம்ம தான் காரணம். வெற்றிக்கு பல பேர் காரணமாக இருக்கலாம், தோல்விக்கு நம்ம தான் காரணம். ஸோ இதுமேலே அவேர்னஸ் தயவுசெய்து கொஞ்சம் வெளியே வாங்க. மெயின் ஃபஸ்ட்டு நீங்கள் பேப்பர் படிங்க. ஃபஸ்ட்டு ஒரு நூலகத்துக்கு போய் அப்ரோச் பண்ணுங்கள். பேப்பர் கூட நீங்கள் காசு கொடுத்து கூட வாங்க வேணாம். பக்கத்தில் இருக்கிற லைப்ரரிக்கு போங்க, நூலகத்துக்கு போங்க. எந்த பேப்பர் கிடைச்சாலும் மேக்ஸிமம் எல்லா லைப்ரரிலையும் பார்த்தீங்கன்னா தினத்தந்தி, தினமணி, ஹிந்து தமிழ் எல்லாமே கிடைக்கும். எது கிடைக்குதோ ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் படிக்க ஆரம்பிங்க. என்ன நடக்குது சமூகத்தில், வெளியே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அந்த பேப்பர் படிக்கிற பழக்க வழக்கம் தான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக புத்தகத்துக்கு கொண்டு போகும். புத்தகத்தோட நேரம் எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுடைய லைஃப் வந்து உங்களுடைய நல்ல ஒரு ஷைன் ஆகி நல்ல ஒரு உயரத்துக்கு போக முடியும். புத்தகத்தோட ஒவ்வொரு செலவு பண்ணுற நேரமும் நீங்கள் வெற்றியை நோக்கி போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையை முன்னேறி போகிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா?